உடுப்பி ரசம் பொடியை வச்சு பாவக்காய் வச்சு புளி வெல்லம் எல்லாம் போட்டு ஒரு டிஷ். இந்த பாவக்காவை வெளிப்பக்கத்தை இது மாதிரி கீறி விட்டுருங்க. இது மாதிரி ஃபைன் சாப்ஸா வெட்டுங்க. தயிர்ல தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அந்த தண்ணி ஊற்றி வச்ச பட்டர் மில்க்ல நீங்க வெட்டி வச்சிருக்கிற இந்த பாவக்காவை அரை மணி நேரத்துக்கு இது மாதிரி போட்டு கையில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுல பாதி கசப்பு இதுல இருந்து போயிடும். பாவக்காய் பண்றதுக்கு அந்த ஆயில் சூடாயிடுச்சு. 3 காஞ்ச மிளகாய், கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜ்ல இந்த பாவக்காவை இந்த பட்டர் மில்க்ல இருந்து வெளியே எடுத்து இப்படி கொட்டணும். இவன் ஒழுங்கா குக் ஆகட்டும். அவன் குக் ஆகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த பாவக்காய் அந்த ஆயில நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ரோஸ்ட் ஆன பாவக்கால ஒரு அரை கிளாஸ் தண்ணி, 4 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி ஊத்துறேன். 50 கிராம் வெல்லம் போடுறேன். தேவையான உப்பு, வெல்லம், புளி தண்ணி போட்டு 15 நிமிஷம் இது நல்லா குக் ஆகும். அப்படியே சுண்டி நல்லா குக் ஆயிடுச்சு. டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூடியில் 1/4 தேங்காய் துருவல் அது மேலே போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இது தேங்காய் போட்டு நிறைய நேரம் குக் ஆகக்கூடாது. ஒரே நிமிஷம் தான். ஃபேண்டாஸ்டிக் பாவக்காய்